சக்தி மோட்டார்ஸ் மதுரை. இன்றைக்கி நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா, பைக்குக்கு ஃபோர்க்கு கட்டி பார்க்குறதுக்கு 4 மணி நேரம் ஆகும். நம்ம எவ்வளோ சீக்கிரமாக அந்த வேலையை 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆக முடியும், அந்த வேலையை எவ்வளோ சீக்கிரத்தில் பார்க்குறோம் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ. அந்த வீடியோவே ரொம்ப ஷார்ட்டாக எடுத்துருக்கனால நான் அந்த வீடியோ கூட சொல்லிட்டு போகும்போது கொஞ்சம் சரிப்பட்டு வரான்றக்கா முன்னாடியே சொல்கிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் நிப்பாட்டாமல் ஃபுல்லாக பார்த்துட்டே வாங்க, நல்லாயிருக்கும். ரொம்ப நன்றி. வீடியோக்குள்ள போமா. நம்ம ஃபோர்க் சர்வீஸ் பார்க்க போகிற வண்டி இந்த வண்டி தான். இந்த வண்டி கம்ப்ளைண்ட்டாக பாருங்கள். 2 வருஷம் ஆகுது, 20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபோர்க்கு டைட்டாக இருக்குது. ஃபோர்க்கு பால்ஸும் ஃபோர்க் ஆயிலும் மாற்றுறோம். 2 வருஷம் 20,000 கிலோமீட்டருக்கு ஒரு ஃபோர்க் ஆயிலும் ஃபோர்க் பால்ஸும் மாற்றிட்டே இருந்தோம். ரெகுலராக பார்த்துட்டே இருந்தோம்னா ஃபோர்க் பால்ஸ் கம்ப்ளைண்ட் வராது, மெயின் டியூப் தேயாது. இது ரெகுலர் சர்வீஸ் நம்ம கம்பெனி பார்க்குற மாதிரி செக் பண்ணுறதுக்கு உண்டான கம்ப்ளைண்ட்டு. ஃபோர்க்கு இழுத்தணும், டைட்டாக இருக்குது, கைவலி இருக்குது கஸ்டமருக்கு. இப்போ நம்ம கரெக்டாக போகிறோம். ஹேண்டில் பார் லூஸ் பண்ணியாச்சு. பின்னாடி பேலன்ஸுக்காக 2 டயர் வச்சுருக்கோம். ஃப்ரண்ட் வீல் வந்து தரையிலேருந்து கொஞ்சம் மேலே தூக்கி இருக்கணும், கழட்டி மாட்டுறதுக்கு வசதியாக. ஹெட்லைட்டுக்கு போல்ட்டு கழட்டியாச்சு. டேங்க் பவுச்சு கழட்டி விட்டாச்சு. டேங்க் பவுச்சு சில தடவை டீ ஸ்டம்பில் மாட்டியிருப்பாங்க, அதுக்காக. இந்த வண்டி அப்படி தான் மாட்டியிருந்தாங்க. மேலே டாப் லைட்டை கழட்டி எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரீயாக இருக்குது. நமக்கு என்ன வேணும், டீ ஸ்டம்மோ மெயின் டியூப் நட்டும் நல்லா கரெக்டாக கழட்டி பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். ஆயில் கழட்டி வரந்தால் மேலே மெயின் டேப்பை கழட்டிட்டு கீழே அலங்கியை கழட்டி ஆயில் எடுத்து விட்றலாம். இல்லை இது வந்து வலை பால்ராஸ் மட்டும்தான் பார்க்க முடியும்னா அது அப்படி இல்லை. இது வந்து பால்ஸ் உள்ளதும் பார்க்கலாம். வலை இல்லாமல் டைரெக்டாக பால்ஸ் இருக்கும்ல, அதுவும் பார்க்கலாம். இல்லை நான் ரேசர் செட்டு மாற்றணும்னாலும் மாற்றலாம். கீழே சின்ன ஒரு முக்காலி மாதிரி ஏதாவது சின்ன ஸ்டூல் மாதிரி வச்சுக்கிட்டு ஃப்ரண்ட் வீலை கழட்டிட்டு இறக்கிட்டோம்னா நம்ம அப்படியே ரேசர் தட்டி விட்டு மாட்டிக்கலாம். டைம் மிச்சமாகும். ஒரு ஃபோர்க்கு கழட்டி பார்க்குறா இருந்தால் 5 மணி நேரம் பார்க்குறவங்க, குறைஞ்சது 5 மணி நேரம் ஆயிரும். நம்ம இப்படி பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்தில் முடிச்சிடலாம். எல்லா ஸ்பேர்ஸும் கரெக்டாக கையில் வச்சுருந்தா டக்குன்னு கரெக்டாக முடிச்சுமா தட்டி விட்டு மாட்டி ஏற்றிடலாம் டக்குன்னு. டைம் மிச்சம். கஸ்டமருக்கு வந்து சொன்ன டயத்தில் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு சர்வீஸ் ஒரு ஃபோர்க்கு பார்க்குறா இருந்தால் 2 நாள் ஆயிடுது. நம்ம இப்படி பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் முடிச்சு கொடுத்துடலாம்ல. அந்த வலையிலேருந்து பால்ட்ராஸ் எடுத்தாச்சு, புது பால்ட்ராஸ் மாட்டியாச்சு, மேலே புது பால்ட்ராஸ் மாச்சு, க்ரீஸ் வச்சாச்சு. கீழே அவ்வளோதான். கீழே க்ரீஸ் வச்சுட்டு அப்புறம் அந்த வலை பால்ட்ராஸை இறக்கிட்டு மேலே நல்லா க்ரீஸ் வச்சுட்டோம்னா மேலே ரேசருக்கு நல்லா க்ரீஸ் ஏறிக்கும். இந்த வாசருக்கு க்ரீஸ் வச்சா தண்ணி உள்ளே இறங்காது. இது டாப் லைட். இந்த வாசரு போட்டாச்சு. நல்லா க்ரீஸ் வச்சாச்சு. அப்படியே மேலே ஏற்றி ஹெட்லைட்டு முத மாட்டும்போது கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். ஒரு 2 தடவை நம்ம கழட்டி மாட்டிட்டோம்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், சர்வீஸ் கிடைக்கும், ஈஸியாக பார்த்துருவோம் டக்குன்னு. இது நிறையா மெக்கானிக் பார்க்க மாட்டேன்றாங்க, எல்லாத்தையும் கழட்டிக்கிட்டு இருக்காங்க, டைம் மிச்சமாகுமே அப்படின்றக்காக தான் இந்த வீடியோ. இதில் டீ ஸ்டம் நட்டு மட்டும் மாற்றி போடுற மாதிரி இருக்கும். அதை வீடியோ ஒத்த கையில் பிடிச்சிட்டே எடுத்தனால கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு. அது மாட்டும்போது நான் கரெக்டாக மாட்டிட்டோம். அவ்வளோதான். எல்லாத்தையும் ஹேண்டில் பார்லாம் மாட்டியாச்சு. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகிக்கிட்டு இருக்கோம். வெறும் ஆயில் மட்டும் எடுத்தோம்னா ஃப்ரண்ட் வீல் ஆக்சில் ஊறி விட்டு அலாங்கி எடுத்து விட்டு ஆயிலை ஃபுல்லாக வெளியே எடுத்துகிட்டு மேலே டாப் நட்டாவது ஆயில் ஊற்றி விட்டுறலாம். ஃபோர்க் ஆயில் ஊற்றி விட்டுறலாம். அதுக்கும் டைம் மிச்சம்தான். எவ்வளோ சீக்கிரத்தில் நல்லபடியாக பார்த்து கொடுக்குறோமோ அதுதான். ஃபீல் ஃப்ரீ ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்தடுத்த வீடியோவில் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ ஃப்ரீ ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.